மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. வெல்கம் டு ஃபலக் ஷார்ட்கட் மேத்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ட்ரெயின் கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்கள். ஒரு ரயிலானது 36 km/h என்ற வேகத்தில் சென்றால் 72 கிலோமீட்டரை கடக்க எவ்வளோ மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஓகேங்களா? அதாவது இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும், அதாவது ரயில் கணக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? அதாவது என்ன ஃபார்முலா அப்படின்னா, அதாவது ஸ்பீடு ஈக்குவல் டு, ஓகேங்களா, ஸ்பீடு ஈக்குவல் டு அதாவது டிஸ்டன்ஸ் பை டைம். ஓகேங்களா? ஸ்பீடு ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம். ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு ஸ்பீடு கேட்டால் டிஸ்டன்ஸ் பை டைம், இதில் நம்மளுக்கு டைம் கேட்டால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸ்பீடு அப்படியே கீழே இருக்கீங்க, இது இன்டர்சேஞ்ச் ஆகும், அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆச்சு நம்மளுக்கு என்ன வரும்? டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ இதில் நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் கேட்டால் டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டையும் பெருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்பீடையும் டைமையும் பெருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒன்று. அதேமாதிரி இன்னொன்று இந்த மாடலில் ஒன்று இருக்குது. அதாவது என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, km/h கொடுத்து, ஓகேங்களா, km/h கொடுத்து மீட்டர்/செகண்டில் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஒன்று வந்து km/h கொடுத்துருப்பாங்க, கேட்குறது மீட்டர்/செகண்டில் கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது km/h கொடுத்து மீட்டர்/செகண்டாக மாற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதை வந்து 5/18 பெருக்கிட்டால் போதும். பெருக்கிட்டால் அது மீட்டர்/செகண்டாக என்ன செய்யும்? மாறிடும். அதே மாதிரி மீட்டர்/செகண்டில் கொடுத்துட்டு அதை km/h கேட்டிருப்பாங்க. சில இதில் km/h கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்டால் இதை அப்படியே மாற்றி போடுங்க. மாற்றி போட்டு என்ன வரும்? 18/5. 18/5 என்ன வரும்? பெருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பெருக்கிட்டுனா அது km/h என்ன செய்யும்? மாறிடும். ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா கணக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ரயிலானது 36 km/h என்ற வேகத்தில் சென்றால் 72 கிலோமீட்டரை கடக்க எவ்வளோ மணி நேரம் ஆகும் கேட்டிருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க? டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா என்னது? அதாவது ஸ்பீடு ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம். ஓகேங்களா? அவன் இதில் என்ன கேட்டிருக்கான்னா, டைம் கேட்டிருக்கான். அப்போது டைம்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? டிஸ்டன்ஸ் பை என்ன வரும்? ஸ்பீடுன்னு வரும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், யூனிட் பாருங்கள், இங்கேயும் கிலோமீட்டர் இங்கேயும் கிலோமீட்டர், அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை, அப்படியே போடலாம். ஓகேங்களா? அப்போது டிஸ்டன்ஸ் எவ்வளோ வரும்? 72 கிலோமீட்டர். ஓகே, டிஸ்டன்ஸ் 75 கிலோமீட்டர். ஸ்பீடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 36. அவருக்கு எவ்வளோ போகுது? 36 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஓகேங்களா? இதை அடிக்கலாமா? அடிச்சு என்ன வரும்? ஒரு 36 72. அப்போ எத்தனை மணி நேரத்தில் போகும் சொன்னால் 2 மணி நேரத்தில் போயிடும். ஓகேங்களா? அப்போ 72 கிலோமீட்டரை கடக்க எவ்வளோ மணி நேரம் ஆகும் சொன்னால் 2 மணி நேரம் ஆகும். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னா, ஒரு ரயிலானது அதாவது அவருக்கு 53 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஓகேங்களா? என்ற வேகத்தில் சென்றால் 265 கிலோமீட்டர் கடக்க எவ்வளவு மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கேயே என்ன கேட்டிருக்காங்க? டைம். அப்போ நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா ஸ்பீடு ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம் கிடைக்கும். அவன் கேட்டிருக்கிறது டைம் தான் கேட்டிருக்கான். அப்போது டைம்ஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை என்ன வரும்? ஸ்பீடு. ஓகேங்களா? இங்கே யூனிட் பார்க்கணும், இங்கேயும் கிலோமீட்டர் இங்கேயும் கிலோமீட்டர், அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அப்படியே போடலாம். அப்போ மொத்த கிலோமீட்டர் எவ்வளோ? மொத்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ? 265 கிலோமீட்டர். ஓகேங்களா? மொத்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ? 265 கிலோமீட்டர். அது எவ்வளோ? அதாவது எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது அப்படின்னு சொன்னால் 53 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஓகேங்களா? பை என்ன வரும்? 53. அடிக்கலாமா? அடித்து என்ன வரும்? 53 5 53 265 வரும். இது வந்து 5 வரும். ஓகேங்களா? அதாவது 5 மணி நேரத்தில் என்ன செய்யும்? போகும். ஓகேங்களா? எப்படின்னா, நீ பாருங்கள், 53 5 பெருக்குங்க எவ்வளோ வரும்? 5 15 5 மிச்சம் 1 5 25 எவ்வளோ வருது? 26. அப்போ 265 வருதா? அதான் 5 53 தான் 265. அப்போ இது எத்தனை மணி நேரத்தில் கடக்கும் சொன்னால் 5 மணி நேரத்தில் என்ன செய்யும்? கடக்கும். ஓகேங்களா? அதாவது இது குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி சிம்பிளாக தான் கேட்பாங்க. ஆனால் என்ன யூனிட்டை மாற்றி கேட்பாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இங்கே எல்லாமே ஒரே யூனிட்டில் கொடுத்துருக்காங்க, நம்ம பிரச்சனை கிடையாது. சில சமயம் km/h கொடுத்துருப்பாங்க, இல்லைனா மீட்டர்/செகண்டில் கொடுத்து கேட்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் நம்ம வந்து கன்ஃபியூஸ் இல்லாமல் பார்த்துக்கிட்டா எல்லாமே ஈஸியாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒரு ரயிலானது அதாவது 1 ஹவருக்கு 18 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது, அதாவது 90 கிலோமீட்டரை கடக்க எவ்வளோ மணி நேரம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். இதில் என்ன கேட்டிருக்காங்க? டைம் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஃபார்முலா ஸ்பீடு ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம். அப்போ நமக்கு இதில் டைம் வேணுன்னா டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு வரும். அப்போ யூனிட்டை பார்க்கணும், யூனிட் ரெண்டுமே சேமும், அதனால் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ டிஸ்டன்ஸு? 90 கிலோமீட்டர் கடக்கணும். எவ்வளோ ஸ்பீடில் போகுது? 18 அவருக்கு 18 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. அப்போ இதை அடித்து நம்மளுக்கு எவ்வளோ வரும்? அடித்து பாருங்கள், 18 அடித்தா 18 5 18 90 வரும் நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னா 5 மணி நேரம் ஆகும். ஓகேங்களா? 18 5
பெருக்கி பாருங்கள். I8 40க்கு 0 மிச்சம் 4 ஓரஞ்சு 5 4 9 90 வருதா. அப்போ 5 மணி நேரத்தில் என்ன செய்யும் கடக்கும். ஓகேங்களா. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கா அப்படின்னா ஒரு ரயிலானது 72 கிலோமீட்டரை 2 மணி நேரத்தில் அடைகிறது எனில் அதன் வேகம் என்ன. ஓகேங்களா. இது வரைக்கும் என்ன சொல்லியிருந்தோன்னா எவ்வளோ மணி நேரத்தில் கடக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இவ்வளோ மணி நேரத்தில் கடக்கு அதனுடைய ஸ்பீடு என்னென்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. அப்போ இதனுடைய ஃபார்முலா என்னென்னா ஸ்பீடு ஈக்குவல் டு என்ன வரும் டிஸ்டன்ஸ் பை டைம். ஓகேங்களா. டிஸ்டன்ஸ் பை டைம். அப்போ கணக்கில் என்ன கேட்டிருக்கான் ஒரு ரயிலானது 70 கிலோமீட்டரை 2 மணி நேரத்தில் அடைகிறது எனில் அதனுடைய வேகம் எவ்வளவோ. ஓகேங்களா. அப்போ நம்மளுக்கு என்ன ஸ்பீடு கேட்டிருக்கான். ஓகேங்களா. ஸ்பீட்னா டிஸ்டன்ஸ் பை டைமே அப்படியே போட்டுடலாமா. அப்போ இங்கே எவ்வளோ டிஸ்டன்ஸு 72 கிலோமீட்டர். ஓகேங்களா. அப்போ 72 பை எவ்வளோ மணி 2 மணி நேரத்தில் போகுது. அப்போ போனால் எவ்வளோ போகும் ஒரு 2 அடிக்கலாமா. இங்கே 2 6 மிச்சம் 1 6 2 12. அப்போ எவ்வளோ ஸ்பீடில் போகுதுன்னா அவருக்கு 36 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஓகேங்களா. அவருக்கு 36 கிலோமீட்டர் பெர் ஹவர். ஓகேங்களா. அப்போ எவ்வளோ ஸ்பீடில் போகுதுன்னா அதாவது ஒரு 1 ஹவருக்கு 36 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கா அப்படின்னா ஒரு ரயிலானது 800 கிலோமீட்டரை 3 மணி நேரத்தில் கடக்கிறது எனில் ரயிலின் வேகம் என்ன. இங்கே என்ன கேட்டிருக்கான் ஸ்பீடு கேட்டிருக்கான். அதே ஃபார்முலா ஸ்பீடு ஈக்குவல் டு என்ன வரும் டிஸ்டன்ஸ் பை டைம். இங்கே யூனிட்டை பார்க்கணும். இங்கேயும் கிலோமீட்ரு இங்கே டைம் வந்து ஹவரில் கொடுத்துருக்கான். ஸோ நோ ப்ராப்ளம். அப்படி நம்ம போடலாமா டேரெக்டாக. அப்படி டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கான் 800 பை டைம் எவ்வளோ கொடுத்துருக்கான் நம்மளுக்கு 3. ஓகேங்களா. இது அடித்தா நம்மளுக்கு என்ன வரும் வரும்னா ஒரு 3 இங்கே அடித்தா என்ன வரும் 3 6 மிச்சம் 2 வரும். ஓகேங்களா. 3 மிச்சம் 20 6 3 18ன்னு வரும். மிச்சம் 2 அதே 6 3 18ன்னு வரும். ஓகேங்களா. 18 அடுத்து புள்ளி அது வரைச்சாலும் அதே 20 போயிட்டே இருக்குது. 6 3 18 அதே போயிட்டு 2 6 3 18. அப்போ எவ்வளோ வருதுன்னு சொன்னால் 266.6 கிலோமீட்டர் பெர் ஹவரில் போகும். ஓகேங்களா. அப்போ ஸ்பீடு எவ்வளோன்னு கேட்டால் 266.66 கிலோமீட்டர் பெர் ஹவர். ஓகேங்களா. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஓகேங்களா. நெக்ஸ்ட் அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இனி அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.